Hi friends, welcome to vismayakudil. இன்னைக்கு வந்து இந்த கொளுத்துற வெயில்ல வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸिमम எல்லார் வீட்லயுமே வந்து ஏசி இருக்கு. ஏசி இல்லாதவங்க இல்ல வந்து டக்குன்னு ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருக்கு, ரிப்பேர் ஆயிருக்கு அப்படிங்கறவங்க இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணலாம். சோ இதுக்கு வந்து நான் ஒரு பவுல்ல வந்து நல்ல ஐஸ் கியூப்ஸ் போட்ட தண்ணி வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நம்ம வீட்ல வந்து டர்க்கி டவல்லாம் இருக்கும். சோ அதை வந்து நல்லா நனைச்சு புளிஞ்சு வந்து எடுத்துக்க போறோம். இது வந்து இப்ப ஜஸ்ட் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் கிடையாது. எங்க வீட்ல இந்த புதுசா வீடு கட்டினவங்க வீட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹீட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அதே மாதிரி தான் 25 இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்க வந்து எங்களோட வீடை கட்டுறப்ப எங்கள்கிட்ட வந்து ஏசி கிடையாது. அதுக்கப்புறம் தான் வந்து வாங்கினோம். அப்போ வந்து நாங்க எங்களோட ரூமை நைட்டு தூங்குறப்ப கூலிங்கா வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து நான் இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப எஃபெக்டிவாகவுமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம வீட்டில் எதுக்கு ஏசி இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. டேபிள் ஃபேன், சீலிங் ஃபேன் இருந்தாலே போதும். இந்த மாதிரி நல்ல ஹெவியான டர்க்கி டவல், பெட்ஷீட்டு இதெல்லாம் வந்து நினச்சி தண்ணி சொட்டாத அளவுக்கு புளிஞ்சு நம்ம ரூம்ல வந்து சுத்தி போட்டு விட்டுடலாம். அது வந்து டேபிள் ஃபேன் இருந்தது அப்படின்னாக்க டேபிள் ஃபேனுக்கும் பின்னாடி வந்து போடலாம். இதுல இருக்கிற ஈரப்பதத்தை நல்லா உறிஞ்சி எடுத்து அது வந்து கொஞ்சம் கூலிங்கான காற்றை வந்து கொடுக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து ஜன்னல்லாம் இருக்கு அப்படின்னாக்க ஜன்னலை க்ளோஸ் பண்ணிடக்கூடாது. அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நல்ல ஹெவியான டவல், டர்க்கி டவல்ஸ், நம்ம வீட்டில் இருக்கிற பெட்ஷீட்ஸ் அதெல்லாம் துவைச்சு கூட போடலாம்னு வச்சுக்கோங்களேன். நைட் அந்த ஃபேன் காத்துல அந்த ரூமையும் அது கூலிங்காக வச்சுக்கும். ஸோ உங்களுக்கு காயறதுமே வந்து அழகாக காஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி நான் வந்து நம்மளோட ஹெட் போர்டு இருக்குல்ல அங்கே வந்து போட்டு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்ப நமக்கு வந்து நல்ல ஒரு அந்த ரூமே அதோட ரூமோட டெம்பரேச்சரே வந்து நல்ல ஒரு கூலிங்காக மாறும். ஸோ மறக்காமல் இந்த விஷயத்தையுமே நம்ம வந்து பண்ணிடணும். நம்ம வந்து விண்டோஸை எதையுமே வந்து ஓப்பன் பண்ணவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பகலில் கொஞ்சம் புழுக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஹீட்டான காற்று வந்து அந்த ரூம்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரூமோட டெம்பரேச்சரே நல்லா ஹீட்டாக மாற்றிடும். ஸோ அது வந்து அப்படியே உங்களுக்கு நைட்டு தூங்குறப்போ வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். இன்னொன்று கரெக்டாக வந்து ஒரு 6 மணி அந்த வெயிலெலாம் தணிஞ்சு ஒரு நல்ல ப்ரீஸ் வந்து நல்லா கூலிங்காக வர ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா. அந்த டயத்தில் மறக்காமல் நைட்டு ஒரு 9 மணி 9:30 மணி வரைக்கும் விண்டோஸை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறதுக்கு மறக்கவே கூடாது. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறப்ப அந்த கூலான ஏர் எல்லாமே வந்து உள்ள வந்து நம்மளோட ரூமோட டெம்பரேச்சரை டக்குன்னு மாற்றுறதுக்கு ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ இன்னொன்று வந்து நாங்கள் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அகலமான பாத்திரம், வாளி அதுக்குன்னே வந்து வச்சுருப்போம். அதில் வந்து நல்ல ஐஸ் கட்டி எல்லாம் போட்ட தண்ணியை வந்து வச்சுடுவோம். டேபிள் ஃபேனாக இருக்கட்டும் இல்லை வந்து இந்த மாதிரி சீலிங் ஃபேனை அது டேரெக்டாக படுற மாதிரி வந்து வச்சுடுவோம். வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ஃபேனை போட்டு விட்டோம் அப்படின்னாக்கா இந்த கூலிங்கான ஏருமே வந்து நல்லா வந்து உங்களுக்கு உள்ளே வரும். மத்தியானம் நல்ல வெளிச்சம் வரப்போகிற டயத்தில் ரூமை வந்து கொஞ்சம் டார்க் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. நான் ஜஸ்ட் என்னோட பெட்ஷீட் போட்டிருக்கேன். ஏன்னா இங்கே வந்து கர்டைன் ராட்லாம் வந்து போடலை. ஸோ ரெண்டல் ஹவுஸ் அப்படிங்கிறதுனால நான் பெட்ஷீட் மட்டுமே வந்து போட்டு வச்சுருக்கேன். நல்ல ஹெவியான கர்டைன் இதெல்லாம் வந்து போட்டு நல்ல டார்க்காக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலுமே ரூம் வந்து கூலிங்காக இருக்கும். இன்னொன்று நம்ம வந்து சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஃபேன் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நீங்கள் அதில் டஸ்ட் அதை சுற்றியே இந்த ரூமில் இருக்கிற டஸ்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணி அதோட எட்ஜஸே வந்து பார்த்திங்கன்னா நல்ல மொத்தமாகிடும். அதனால் அப்பப்போ வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணால் கூட இது வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அது நல்ல ஈஸியாக ஃபேன் வந்து சுத்த முடியும். அதனால் காற்றுமே நல்லா ஸ்பீடாக வரும். இல்லைனாக்கா அந்த ஹெவினஸ் இருக்கிறதுனால அந்த விங்ஸில் அந்த ஹெவினஸ் இருக்கிறதுனால அந்த ஃபேன் வந்து ஸ்பீடாக சுத்தாது. ஸோ ஏசி இல்லை, ஏசி வந்து போட முடியல, ரிப்பேர் பண்ண முடியல அப்படின்னா இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக வந்து உங்களோட ரூம் வந்து கூலிங்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஏசி போட்ட மாதிரி அந்த ஒரு சில்னஸ் இருக்குமா அப்படின்னாக்கா அந்த மாதிரி ஹெவி சில்னஸ் இருக்காது. பட் ரூம் வந்து ஒரு சம்மரில் இருக்கிற மாதிரி இருக்காது. ஓரளவுக்கு ஏசி இல்லாமல் நார்மலான கிளைமேட்டில் இருக்கிறப்ப எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற ஃபேன், இந்த டேபிள் ஃபேன்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அதிகமாக ஒர்க் ஆகிட்டே இருக்கிறதுனால ஹெவியாக வந்து டஸ்ட் ஆகிட்டே இருக்கும் அந்த சம்மரில் மட்டும். ஸோ அப்பப்போ மறக்காமல் வாரத்துக்கு ஒரு தடவை டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த டஸ்டெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஓரளவுக்கு ரூம் டெம்பரேச்சர் ஒரு பீஸ்ஃபுல்லான ஸ்லீப் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏசியே இல்லைன்னா அப்படின்னாலும் கூட. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஐஸ் கியூப்ஸை லோட் பண்ணிகிட்டே வச்சுருந்து நீங்கள் வந்து அந்த பாட்டிலில் அந்த பாத்திரத்தில் வந்து போட்டு வச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே வந்து உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ, பை.